அடிக்கடி டீ காஃபி குடிச்சிட்டே இருக்கேன். அதனால நான் மெயினான மீல சாப்பிடுறது இல்ல. காலையில சாப்பிடாம ஒரு டீ, மதியம் பசிக்கும் ஒரு டீ, நைட் வந்துட்டு சாப்பாடுக்கு ஒரு டீ. ஏன் டீ காஃபி குடிச்சோம்னா நமக்கு பசி எடுக்க மாட்டேங்குதுன்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? டீ அண்ட் காஃபி வந்துட்டு எதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு தயாரிச்சாங்க அப்படின்னா, இந்த கட்டட வேலை செய்யறவங்க, ரோடு வேலை செய்யறவங்களுக்குலாம் ஒரு நாள் கூலி ரொம்ப கம்மியா தான் இருக்குமாமா. அவங்க வேலைக்கு வரும்போது அந்த 8 மணி நேரமோ 10 மணி நேரமோ ஃபுல்லா அவங்க கிட்ட இருந்து வேலையை வாங்குறதுக்காக, பசியை தள்ளி போடுறதுக்காக படைக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் டீ, காஃபி அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பெவரேஜஸ்லாம். சோ நம்ம இதெல்லாம் அந்த அளவுக்கு உடல் உழைப்பு பண்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்துக்கு நம்ம என்ன பண்றோம்? காலையில எந்திரிச்சோடனே எல்லாருமே வீட்டுலதான் இருக்கோம். ஒரு டீ, மதியம் ஒரு டீ, ஈவினிங் ஒரு டீ. இந்த மாதிரி டீ காஃபி குடிக்கும் போது பசி அடங்கி அடங்கி தேவையான உணவை சாப்பிடாம எல்லாரோட பிளட் ரிப்போர்ட்லயும் அயன் டெபிஷியன்சி, அனிமியா, யாரோட ரத்தத்திலயும் சத்து இல்ல, எல்லாரோட ரத்தத்திலயும் என்னன்னா நிறைய கிருமிகளும் இன்ஃபிளமேஷன் அண்ட் இன்ஃபெக்ஷன் தான் ஜாஸ்தியா இருக்கு. டீயை லிமிட் பண்ணுங்க. அப்படி இல்ல உணவுக்கு பின் நீங்க டீ எடுக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. உணவோட எடுக்கிறது அப்படிலாம் வச்சுக்க வேணாம். பிரச்சனை என்னன்னா இப்போ